ஹாய் கைஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போனால் பொட்டேட்டோ பால்ஸ் எப்படி செய்யலாம் பார்க்கலாமா. ஒரு 3-4 பொட்டேட்டோ எடுத்துக்கோங்க, வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா மசிச்சுட்டு 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை ப்ளஸ் கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. அதை குட்டி குட்டியாக பாலாக பிடிச்சிட்டு அப்புறம் எண்ணெய் காய வச்சுட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான பொட்டேட்டோ பால்ஸ் ரெடி ஆயிரும். ஃபாஸ்ட்டாக செஞ்சிடலாம், சீக்கிரம் செஞ்சிடலாம். பசங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக எனக்கே இது வந்து குயிக்காக தான் தோணுச்சு. நான் ஈவினிங் தான் செஞ்சு சாப்பிட்டேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை கைஸ்.